guys, welcome back to my channel, My Hobby House. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரியும் தீபாவளி வரப்போகுது. ஸோ எல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கிராக்கர்ஸ் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த கிராக்கர்ஸ் நம்ம சிவகாசியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இவங்க ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிராக்கர்ஸ் GTJ ட்ரேடர்ஸ். நாங்கள் இவங்க வெப்சைட்டில் தான் ஆர்டர் பண்ணோம். வெப்சைட் நேம் indiancrackers.com. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீட்டாக பேக் பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க. எங்களுக்கு மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் சர்வீசஸில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம நியரஸ்ட் லொக்கேஷனுக்கு வந்துடும். அவங்க ஆஃபீஸில் போய் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். லைக் அது ஒரு 400 கிட்ட வந்துச்சு. அவங்க வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராடக்ட்ஸுமே 80% டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது அரவுண்ட் 4500 ஆச்சு. நாங்கள் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ப்ளஸ் அதர் ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட் பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ். இதில் மொத்தம் 31 ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் அதோடைய லிஸ்ட், நீங்களே பாருங்கள். நம்ம ஃபைனலாக அந்த கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது மல்டி கலர் 30 ஷார்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா மேலே போய் 30 ஷார்ட்ஸ் வெடிக்கும். த பிக்கஸ்ட் ஒன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 320. இது டைப் ஆஃப் ஸ்கை ஷாட். நெக்ஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா 7 ஒண்டர்ஸ், 7 டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் போய் வெடிக்கும். இதுவும் ஒரு ஸ்கை ஷாட்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 315. அது வந்து ஒரு பிக் பைப் மாதிரி இருக்குது. இது வந்து 7 ஷார்ட்ஸ். நம்ம யூஸ்வலாக போடுறது தான். 5 பீசஸ் இருக்குது. இதுவுமே ஒரு ஸ்கை ஷாட்ஸ் தான். 7 கலர்ஸில் வெடிக்கும். இது ப்ரைஸ் வந்து 88. நெக்ஸ்ட் வந்து ட்ரோன் அண்ட் ஹெலிகாப்டர் ஆல்மோஸ்ட் சிமிலர் தான். இதில் 5 பீசஸ் இருக்குது. இது அப்படியே மேலே பறக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 135. நெக்ஸ்ட் இதுவுமே ஒரு ஸ்கை ஷாட் தான். பட் இதை நேம் வந்து காட் ஆஃப் கிரிக்கெட்னு போட்டிருக்கு. இதை பற்றி ரொம்ப தெரியல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் 2 இன்ச் டயா பைப்பு. நல்ல பிக் பைப் 3 பீசஸ் இருக்குது. இது ஸ்கை ஷாட்ஸ் தான், அங்கே மேலே போய் வெடிக்கிறது. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 215. நெக்ஸ்ட்டு வந்துட்டு டப் டிப் 5 பீசஸ். இது வந்து லைக் மேலே போய் தான் வெடிக்கும். வித் கிராக்லிங் சவுண்டோடு வெடிக்கும். இது டைப் ஆஃப் மினி ஸ்கை ஷாட்ஸ் மாதிரி. இது ப்ரைஸ் வந்து 118. நெக்ஸ்ட் வந்து கோல்டு காயின். இது ஒன் ஆஃப் த ஃபவுண்டைன்ஸ் தான். ஜஸ்ட் கோல்டு காயின்ஸ் வர மாதிரியே இருக்கும். இது வந்து பீகாக் ஃபெதர் ஃபவுண்டைன். இது 5 பீசஸ் இருக்குது. இது ப்ரைஸ் வந்து 85. இந்த ஃபவுண்டைன் வந்து ஜஸ்ட் பீகாக் ஃபெதர்ஸ் மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலர் ரெயின் 5 பீசஸ். இதுவுமே அதே மாதிரி தான், ஃபவுண்டைன் தான், பட் வித் கலர்ஸ். இது வந்து பயங்கரமாக ஸ்மோக் வரும். நெக்ஸ்ட் ஹெலிகாப்டர். இதில் 5 பீசஸ் இருக்குது. இது ஆல்மோஸ்ட் சிமிலர் டு ட்ரோன் தான், மேலே பறக்கும். இது ப்ரைஸ் வந்து 75. நெக்ஸ்ட் இஸ் கோல்டன் ஐ கிராக்லிங். இதுவும் ஒரு ஸ்கை ஷாட் தான். இது செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். லைக் செம்ம ஹைட்டில் போயிட்டு ஃபுல் கோல்டன் கலரில் ஷாட்ஸ் வரும். இது ப்ரைஸ் வந்து 330. ஸோ இதுவும் 3 இன்ச் டயா பைப், நல்லா பிக் பைப்பாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா மெகா மியூசிக்கல் சைரன். இதில் 3 பீசஸ் இருக்குது. இது ஜஸ்ட் அந்த ஃபவுண்டைனில் வந்துட்டு சவுண்டு வரும். இது ப்ரைஸ் வந்து 138. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து 12 ஷார்ட்ஸ் சோனிக் பூம்னு போட்டிருக்காங்க. 12 ஷார்ட்ஸ் வரும் வித் கிராக்லிங் சவுண்டோட. இது வந்து இதுவும் ஸ்கை ஷாட்ஸ் தான். இது ப்ரைஸ் வந்து 98. இது வந்துட்டு பீகாக் ஃபெதர் ஃபவுண்டைன். பீகாக் ஃபவுண்டைன். இதில் வந்து 5 சைட்ஸில் இருந்து வரும் ஃபவுண்டைன். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 148. நெக்ஸ்ட் வந்துட்டு மஸ்கா சஸ்கான்னு ஒன்று இருக்குது. கலர் சேஞ்சிங் வீல். இது ஜஸ்ட் லைக் பிக் சக்ரா மாதிரி தான், கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இது ப்ரைஸ் வந்து 135. நெக்ஸ்ட் வந்துட்டு கோல்டன் குளோப் ஃபவுண்டைன். இது வந்து நார்மல் ஃபவுண்டைன் தான், பட் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வித் கோல்டன் கலர்ஸில். இது ப்ரைஸ் வந்து 85. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக வாங்குகிற அந்த ஸ்பார்க்லர்ஸ் டிஃப்ரெண்ட் சைஸஸில் வாங்கியிருக்கோம். அப்புறம் ஃப்ளவர் பாட்ஸ், சக்ராஸ், அப்புறம் ராக்கெட்ஸ், அதெல்லாம் அந்த பேசிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். அவ்வளோதான். நம்ம இப்போது கிஃப்ட் பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். 1 packet Bijli Crackers, military bomb 1 piece, selfie stick
also called as magic torch, mini sky shot one piece, cartoon, atom bomb, flower pot small, color changing butterfly, chakra big, 10 wala, spinner bambaram, bullet bomb, star fountain small, lollipop fountain, twinkling star satai, kuruvi vedi big, 7 cm sparklers, magic pencil and sparklers, snake cartoon, magic pops, Lakshmi Vedi, photo flash, color fountain big, Pambu Mathirai, daisy yellow big fountain, and finally sparklers 7 cm. ஸோ அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இன்னும் கிராக்கர்ஸ் ஆர்டர் பண்ணலன்னா கண்டிப்பாக இவங்க வெப்சைட் செக் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.